ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன பிஸ்னஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு போட்டி இல்லாத தொழில். ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இதை நிறைய பேர் இந்த பிஸ்னஸ் ட்ரை பண்ணலை. பட் இந்த பிஸ்னஸை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களை பார்த்து நிறைய பேர் பண்ணுறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. இது எந்த மாதிரி பிஸ்னஸ் அப்படிங்கிறத பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன பிஸ்னஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே இப்போ நம்ம எல்லாருமே அதிகமாக ட்ராவல் பண்ணுறோம், அதிகமாக மொபைலும் யூஸ் பண்ணுறோம். ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து சென்னைக்கு ஒரு இன்டர்வியூ போனால் கூட நம்ம இங்கேருந்து காலைல போகிறோம், நைட் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிவிட்டு அங்கே போய் இன்டர்வியூ முடிச்சுட்டு மறுபடியும் ரிட்டன் கிளம்புறதுக்கு ட்ரெயினுக்கோ பஸ்ஸுக்கோ வெயிட் பண்ணுறோம். ஒரு 4 hours 5 hours வெயிட் பண்ணுறோம். அந்த இடத்துல நம்ம மொபைலில் சார்ஜர் இருக்குமா அப்படிங்கிறது ஒரு டவுட்டு. ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிவிட்டு அங்கே 3 நாள் 4 நாள் இருப்போம். நிறையா பேரால் உள்ளே போக முடியாது, வெளியே தான் வெயிட் பண்ணுவாங்க. அவங்க மொபைலில் சார்ஜர் இருக்குமா அப்படிங்கிறது டவுட்டு. இந்த மாதிரி பல சூழ்நிலையில் நிறைய பேர் கையில் மொபைல் இருக்கும்போது சார்ஜர் இருக்கிறதில்ல. இந்த இடத்துல தான் நம்ம ஸ்மார்ட் சார்ஜர் யூஸ் பண்ணி இந்த பிஸ்னஸை நம்ம பண்ணுறோம். இந்த பிஸ்னஸ் நம்ம ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேயோ இல்லை ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லேயோ இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலு, இந்த மாதிரி எங்கெல்லாம் க்ரௌடு இருக்கிறோ அந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம வைக்க போகிறோம். இதை எப்படி பண்ணலாம் இந்த மொபைல் சார்ஜரை அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஓகே நண்பா, இந்த பிஸ்னஸ் கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸ் தான். இந்த பிஸ்னஸ் 2 டைப்பாக பண்ணலாம். ஒன்று நமக்கு ஒரு மெயின் இடத்துல ஒரு சொந்தமாக ஒரு கடை இருக்க மாதிரி இல்லை ஒரு தெரிஞ்சவங்க கடை இருக்க மாதிரி அந்த மாதிரி பண்ணுறது. செகண்ட் டைப் எப்படின்னா, நமக்கு கடை இல்லைன்னா அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நமக்கு கடை இருக்கிறதுல நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு கப்போர்டு எடுத்துக்க போகிறோம். பார்த்துக்கோங்க, இந்த ரேக்கு வச்சு நம்ம இதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மொபைல் சார்ஜர் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கடையிலேருந்து மெயின் லைன் எடுத்து இந்த ரேக்குக்கு கொண்டு இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு பாக்ஸ் இருக்கும். அந்த ஒவ்வொரு பாக்ஸ்லையும் இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டு அதுக்கு தனித்தனியாக வயரிங் பண்ணணும். வயரிங் பண்ணிவிட்டு அதில் நம்ம ஒரு சுவிட்ச் பாக்ஸ் வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா டேரெக்டாகவே உள்ளே எல்லாம் செட் பண்ணி அந்த சார்ஜிங் கேபிளை மட்டும் இந்த மாதிரி வெளியில் எடுக்கணும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒவ்வொரு பாக்ஸுக்கும் தனித்தனியாக இண்டிவிஜுவலாக நம்ம ஒரு டோர் செட் பண்ணிக்கணும். செட் பண்ணி இந்த ரேக்கை நம்ம கடையோட வெளியில் உள்ள பில்லர்லேயோ அல்லது நம்ம வால்லையோ நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம செகண்ட் டைப் பார்க்கலாம். செகண்ட் டைப் எப்படின்னா, கடை இல்லைன்னா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, நம்ம கடை இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்டாலை ரெடி பண்ணலாம். இதை ரெடி பண்ண கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் ஆகும். இந்த ஸ்டாலை ஃபுல்லாக ஆட் பண்ணணும். இந்த மாதிரி சார்ஜ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக அட்ராக்டிவாக பண்ணணும். அப்போ தான் நம்ம ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேயோ ஏதோ ஒரு இடத்துல போய் நம்ம வைக்கும்போது நம்ம கடை துண்டாக காட்டும். அப்புறம் இதில் பவர் சோர்ஸ் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு நல்ல ஒரு பேட்ரி வாங்கி வச்சுக்கணும். அதுக்கு நம்ம நைட்டே சார்ஜ் பண்ணிடணும். காலையில் கொண்டு இந்த ஸ்டாலோட அடிப்பகுதியில் இந்த பேட்டரியை நம்ம செட் பண்ணி அதோட வயரை மேலே எடுத்துக்கணும். இந்த யூஎஸ்பி சார்ஜர் ஆன்லைனில் கிடைக்கிது. அதை வாங்கி இந்த பேட்டரியோட நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். அதில் 10 போர்ட் இருக்குது. அந்த போர்ட்டில் நம்ம சார்ஜிங் கேபிளை வாங்கி கனெக்ட் பண்ணிவிட்டு கஸ்டமர் கேட்கும்போது அவங்க மொபைலை இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி சார்ஜ் பண்ணி கொடுத்துக்கணும். அவ்வளோதான் நண்பா இந்த பிஸ்னஸ். இந்த பிஸ்னஸில் எவ்வளோ ப்ராஃபிட் வருது, ஒரு நாளைக்கு மாதம் எவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. ஓகே நண்பா, நம்ம ப்ராஃபிட் பார்த்துலாம் வாங்க. ஒரு மொபைல் சார்ஜ் பண்ணுறதுக்கு நம்ம 10 ரூபா சார்ஜ் பண்ணணும். அதர் செலவு ஒரு 3 ரூபா போக நமக்கு ஒரு மொபைலுக்கு 7 ரூபா கிடைக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நம்ம 100 மொபைல் சார்ஜிங் பண்ணோம்னா 700 ரூபா கிடைக்குது. அப்போ மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 30 நாளைக்கு 21,000 ரூபா கிடைக்குது. கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் அதிக லாபம் இந்த பிஸ்னஸில் கிடைக்கும். இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.